இந்த நாளிலும் இந்த நம்பிக்கையின் சத்தத்துக்கு உங்களை ஒரு விசை இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வரவேற்கிறேன். நீங்களாம் சந்தோஷமா இருக்கீங்களா? இன்றைக்கு இந்த கேள்விதாங்க நான் உங்களை பார்த்து கேட்க விரும்புகிறேன். நீங்களாம் சந்தோஷமா இருக்கீங்களா? நீங்க ஒருவேளை யோசிக்கலாம், எப்படிப்பா நாங்க சந்தோஷமா இருக்க முடியும்? நாங்க ஒருவேளை சந்தோஷமா காமிச்சுக்கிட்டாலும் எங்களுக்குள்ள ஒரு துக்கம் இருக்கே. இந்த லாக்டவுன் எப்ப முடியும் தெரியல. இந்த வைரஸ் விஷயம் எப்ப முடியும் தெரியல. திருப்பி எங்களுடைய இயல்பு வாழ்க்கை எப்ப மாறும்னு எங்களுக்கு தெரியல. நாங்க எப்போ வழக்கம் போல ட்ரெயின்ல பஸ்ல வேலைக்கு போவோம் எங்களுக்கு தெரியல. நாங்க வழக்கம் போல எப்படி எங்களோட டெய்லி வேலைகளை நாங்க தொடருவோம் எங்களுக்கு தெரியல. ஒருவேளை இந்த காரியம் உங்க மனசுல ஓடிக்கொண்டு இருக்குதா? நீங்க கவலைப்பட வேணாங்க. நீங்க கவலைப்பட வேணாம். எல்லாரும் அதே நிலைமையில தான் இருக்கும். எல்லாரும் அதே சிச்சுவேஷன்ல தான் இருக்கும். இன்றைக்கு நீங்க வேற நான் வேற இல்லை. எல்லாருமே அதே சிச்சுவேஷன் தான் இருக்கும். ஆனா நம்மளுக்கு என்ன நிச்சயம் தெரியுமாங்க? நம்மளுக்கு என்ன ஒரு பெரிய சந்தோஷம் தெரியுமா? இயேசு கிறிஸ்து நம்மளோட இருக்காரு. இயேசு கிறிஸ்து நம்மளோட இருக்காரு. அதுதான் பெரிய சந்தோஷம். ஒருவேளை நம்ம சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிற மாதிரி அடைக்கப்பட்டிருக்கலாம். ஆனா நம்மளுடைய ஒரே சந்தோஷம், இயேசு கிறிஸ்து நம்மளோட இருக்காரு. இன்றைக்கு நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்க வசனம் கூட ஆல்மோஸ்ட் சிமிலர் சிச்சுவேஷன் தான். ஆல்மோஸ்ட் இதே மாதிரி தான் இன்றைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. பிலிப்பியர் 4:4 கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க என்று மறுபடியும் சொல்லுகிறேன். பவுல் இந்த வசனத்தை ரொம்ப அழகா எழுதியிருக்காருங்க. இந்த பிலிப்பியரோட கீ வேர்ஸ், அந்த மைய வேர்ஸே இதுதான் ஸ்காலர் சொல்றாங்க. சந்தோஷமா இருங்க, எப்பவுமே சந்தோஷமா இருங்க. இங்க பவுலோட நிலைமை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிமிலர் சிச்சுவேஷன் தாங்க. ஆல்மோஸ்ட் இதே மாதிரி ஒரு நெருக்கடி தான். அவரும் ஒரு லாக்டவுன்ல இருக்காரு பாருங்க. அவரும் ஜெயில தான் இருக்காரு. இந்த பிலிப்பியர் நிருபத்தை எழுதும் போது அவர் ஜெயில இருக்காரு. ஜெயில இருந்துட்டு எப்படி ஒரு மனுஷனால சொல்ல முடியும் மற்றவங்களை பார்த்து சந்தோஷமா இருங்கன்ட்டு? இன்றைக்கு ஒருவேளை நம்ம வாழ்க்கையில நம்ம துக்கமா இருப்போம், நம்ம ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு நம்ம மற்றவங்களை பார்த்து சொல்ல முடியுமாங்க சந்தோஷமா இருங்க? முழு மனசோட நிச்சயமா சொல்ல முடியாது. ஆனா இங்க பவுல் சொல்றாரு எப்படின்னா, இயேசு அவரோட இருக்காரு. அந்த லாக்டவுன்ல, அந்த ஜெயில இயேசு அவரோட இருக்காரு என்ற நிச்சயம் பவுலுக்கு இருக்கு. அதனால தான் பவுலோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாரு, மற்றவங்களுக்கு சொல்றாரு அந்த சந்தோஷத்தை. நீங்களும் சந்தோஷமா இருங்க. இங்க ஒரு வாட்டி சொல்லுங்க பவுல், மறுபடியும் சொல்றாரு பாருங்க. நான் மறுபடியும் சொல்றேன், சந்தோஷமா இருங்க. ஒரு கமாண்ட் மாதிரி சொல்றாரு அதுவே. ஏன்னா கிறிஸ்துவ வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்கிறது தான் நம்மளுடைய தேவன் விரும்புகிறாருங்க. நம்மளை சுத்தி அநேக புயல் இருக்கலாம், நம்மளை சுத்தி அநேக காரியங்கள் நம்மளுக்கு எதிராக இருக்கலாம். இன்றைக்கு கிறிஸ்துவ வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா அன்றைக்கு பவுலோட இருந்த அதே தேவன் இன்றைக்கு நம்மளோட இருக்காரு. இன்றைக்கு நம்மளோட லாக்டவுன்ல நம்மளோட இருக்காருங்க. ஒருவேளை நான் உங்களை விட்டு தூரம் இருக்கலாம், ஆனா இன்றைக்கு நானும் ஒரு லாக்டவுன்ல தான் இருக்கேன். இன்றைக்கு எல்லாருமே அதே நிலைமையில தான் இருக்கும். ஆனா நம்மளுக்குள்ள என்ன சந்தோஷம் தெரியுமா? நான் எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்? ஏன்னா எனக்குள்ள இயேசு இருக்கிறாரு. இன்றைக்கு நீங்களும் சொல்லணும், எனக்குள்ள இயேசு இருக்கிறாரு, அதனால நானும் சந்தோஷமா தான் இருக்கேன். உங்க பக்கத்து வீட்டுக்காரன் கேட்கணும், ஏன்பா எப்படி இந்த லாக்டவுன்ல உன்னால இவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியுது? நீங்க சொல்லணும், என் கூட இயேசு இருக்காரு. உங்களுக்கு அந்த இயேசு வேணுமா? நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க. உங்க கொலீக் கேட்கலாம், அப்பா சம்பளமே வரலையே நம்ம கம்பெனில இருந்து, நீ மட்டும் எப்படிப்பா இவ்வளவு சந்தோஷமா இருக்க? எனக்குள்ள இயேசு இருக்காரு. இங்கதாங்க நம்ம சாட்சியை வெளிப்படுத்தணும். நம்ம கிறிஸ்துவங்க இங்கதான் நம்மளுடைய சாட்சியை வெளிப்படுத்தணும். மத்தவங்கள மாதிரி நம்மளும் மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு அடுத்தது நம்ம எங்க போறோம் தெரியாமையே நம்ம இருந்தோம் வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் நம்மளுக்கும் வித்தியாசம் இல்லைங்க. அவங்களுக்கும் நம்மளுக்கும் வித்தியாசம் இல்லை. நம்மளுக்கு ஒரு ஜீவனோட நம்பிக்கை இருக்கு. நம்மளோட இயேசு இருக்கிறாரு. நம்மளோட இயேசு அதே படகுல பயணிச்சு கொண்டிருக்கிறாரு. என்ன புயல் வந்தாலும், என்ன மழை வந்தாலும், என்ன காத்தடிச்சாலும், படகே கவலைத்தக்க பிரச்சனை வந்தாலும் இயேசு நம்மளோட இருக்கிறதுனால நம்ம எதுக்கும் கவலைப்பட வேணாங்க. இந்த லாக்டவுன்ல நான் உற்சாகப்படுத்த விரும்புகிறேன், நீங்க எதுக்கும் கவலைப்பட வேணாம். இயேசு உங்களோடையும் என்னோடையும் இருக்காரு. சந்தோஷமா இருங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம எதுக்கும் கவலைப்பட வேணாம். இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் நம்மளுக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். இந்த உலகத்துல இருக்கிறவனை காட்டிலும் நம்மளுக்குள்ள இருக்கிறவர் பெரியவங்க. அந்த கொரோனாவை காட்டிலும் என் தேவன் பெரியவர். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இங்க இன்னொரு இடத்துல பவுல் சந்தோஷமா இருங்கன்னு சொல்றாரு பாருங்க. 1 Thessalonians 5:16 Rejoice in the Lord. கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்க. அதுக்கு அடுத்த வசனம் 17ஆம் வசனம் இப்படி சொல்லுது, எப்பவுமே ஜெபம் பண்ணி கொண்டிருங்க, இடைவிடாமல் ஜெபம் பண்ணி கொண்டிருங்க. Pray without ceasing. இன்றைக்கு நம்ம சந்தோஷமா இருக்கணுமா? நம்மளோட இயேசு இருக்காரு. அவர்கிட்ட எப்பவுமே பேசிக்கொண்டே இருங்க, அவர்கிட்ட ஜெபிச்சு கொண்டே இருங்க. வித்தவுட் சீசிங் ஒரு கனெக்ஷன் இருந்துட்டே இருக்கட்டும் அவருக்கும் நம்மளுக்கும். எப்படிப்பா என்னால் 24 மணி நேரம் ஜெபிச்சு கொண்டே இருக்க முடியும் யோசிக்கிறீங்களா? நான் 24/7 உங்களை ஜெபிக்க சொல்லுங்க.
24/7 உங்களை ஜெபிச்சு கொண்டே இருக்க சொல்ல, அவரோட ஒரு கனெக்ஷன்ல 24/7 அவரோட ஒரு ஐக்கியத்துல அவர் கூட இருங்க. நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. நான் நிச்சயமா சொல்ல முடியும். இயேசு இன்றைக்கு உங்களோட இருந்தார்னா உங்களுக்கு லாக்டவுன் இல்லை. நீங்க ஒரு ஃப்ரீ பேர்டுங்க. நீங்க லாக்டவுன்ல காணப்படலாம் பவுல மாதிரி. ஆனா பவுல் மத்தவங்களுக்கு சொல்றாரு பாருங்க, சந்தோஷமா இருங்கன்ட்டு. அது போல நீங்க காணப்படுவீங்க. நீங்க லாக்டவுன்ல இருந்தாலும் நீங்க பிறருக்கு சாட்சியா இருப்பீங்க. இன்றைக்கு பிறர் உங்க முகத்துல ஒரு சந்தோஷத்தை பார்ப்பாங்க. கிறிஸ்துவ உங்க முகத்துல இன்றைக்கு பிறர் பார்ப்பாங்கன்ற நிச்சயம் எனக்கு இருக்கு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா இயேசு நம்மளோட இருக்காரு. ஏன்னா கர்த்தர் நம்மளோட இருக்கிறதுனால நம்ம சந்தோஷமா தான் இருக்க போறோம். நம்ம பிறருக்கு சாட்சியா இருக்க போகிறோம். நம்ம ஜெபிப்போமா? அன்புள்ள தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் எங்களோட இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நாங்கள் சந்தோஷமா இருக்க போறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் சந்தோஷமா இருக்க போறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த லாக்டவுன் எங்களை துக்கப்படுத்தாத ஆண்டவரே. அப்பா, இந்த கிரைசிஸ் எங்களை துக்கப்படுத்தாத ஆண்டவரே. அப்பா, இந்த கொரோனா எங்களை துக்கப்படுத்தாத ஆண்டவரே. அப்பா, இந்த கொரோனாவை காட்டிலும் நீர் பெரியவர். எங்களோட இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களோட இருக்கிறீர். அதுக்காக சந்தோஷம். அதுக்காக நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே எங்க வாழ்க்கையில செய்யப்படுறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்க வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். இந்த நல்ல நாளிலும் நான் உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். நீங்களும் சந்தோஷமா இருங்க. மீண்டும் ஒரு உற்சாகப்படுத்துற வசனத்தோட நாளிதத்தில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Sam. God bless you. God be with you. Amen.